ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தாரா ஹெல்த் டிப் சேனல். நம்ம சேனலில் நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்னீசிங் இன் ப்ரெக்னென்சி, வறட்டிருமல் இது வந்து நார்மலாக இல்லை அப்நார்மலாக, எதனால இப்படி வருது, நம்ம எப்போ டாக்டரை கன்சல்ட் பண்ணணும், இதனால் ஹோம்மேட் டிப்ஸ் என்னென்ன இருக்குது, என்னென்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணால் இதை ஓரளவுக்கு குறைக்கலாம் அப்படின்னு நான் வீடியோவில் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வேளை இது மிஸ்கேஜில் கொண்டு போய் விட்டுருமோ, ஒரு வேளை எனக்கு வந்து அடிக்கடி வயிறு வலி வருது, இரும்புறனால எனக்கு கன்டினியூஸாக யூரினேஷன் ப்ராப்ளம் வருது, என்னால் எங்கேயுமே வெளியில் போக முடியல, எனக்கு வந்து அடிக்கடி இப்படி ப்ராப்ளம் ஏற்பட்டே இருக்குது, இதெல்லாம் நான் எப்படி சரி பண்ணுறது, எல்லா கேள்விக்கான பதிலும் அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள்.